இம்மாத தொடக்கத்தில் கனமழையின் போது தண்டவாளத்தில் மரம் சாய்ந்த சம்பவத்தில் விரைந்து செயல்பட்டு பயணிகளின் உயிரை காப்பாற்றிய மோனோரயில் கேப்டன் மற்றும் பணியாளர்களுக்கு போக்குவரத்து அமைச்சு நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துள்ளது. அப்போது மோனோரயிலில் இருந்த சுமார் 30 பயணிகளின் உயிரை காப்பாற்றிய கேப்டன் அஹமத் ஜஹீருடின் நூர்டீனின் செயல் சாதாரண விஷயம் அல்ல என போக்குவரத்து அமைச்சர் ஆந்தனி லாக் புகழாரம் சூட்டினார். ஒரு பக்கம் கடும் மழை, இன்னொரு பக்கம் தண்டவாளத்தில் மரம் என இக்கட்டான சூழலில் பயணிகளின் பாதுகாப்பை முன்னிறுத்தி அவர் செயல்பட்டுள்ளார் என ஜஹீருடினை பாராட்டி சான்றிதழ் வழங்கிய போது ஆந்தனி லாக் சொன்னார். மே 7ஆம் தேதி ஜலான் சுல்தான் இஸ்மாயிலில் பெரிய மரம் ஒன்று வேரோடு சாய்ந்ததில் அதன் கிளைகள் முறிந்து மோனோரயில் தண்டவாளத்தில் விழுந்தன. இதனால் புக்கிட் நானாஸ், ராஜச்சுலான், புக்கிட் பின்தாங், இம்பி ஆகிய 4 மோனோரயில் நிலையங்களும் தற்காலிகமாக மூடப்பட்டன. மரம் சாலையில் விழுந்ததில் 47 வயது காரூட்டி உயிரிழந்த வேளை மேலும் 2 காயமுற்றனர்.